நானும் எங்கள் வீட்டுக்காரும் நெல் வயலுக்கு மருந்து போடலான்னு கிளம்பிட்டோம். முதல் உரம் தான் போடுறோங்க. அப்படியே எங்கள் எள்ளு வயலையும் பார்த்துக்கிட்டே போனோம். இது வந்து சாயங்காலம் போல் எடுத்த வீடியோ. காலையில் கொஞ்சம் போடுவாங்க, ஈவினிங் கொஞ்சம் போடுறது. ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி காலைல கொஞ்சம் போட்டுட்டு கிளம்பி போயிடுவாங்க. ஈவினிங்கில் வந்து ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு போடுவாங்க. சரி நானும் வந்தேன்னா கொஞ்சம் அள்ளி கொடுப்பேனேன்னு கூப்பிட்டாங்க. ஏன்னா இருட்டி போய்டும் இல்லையா, அதனால். அதே மாதிரி நாங்களும் போட ஆரம்பித்தோம். இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. வீட்டில் வந்து பெரிய பாப்பா பிள்ளைங்கள பார்த்து சொல்லிட்டு டெப்போ போட சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். கோடையில் குறைவாக நட்டுறதுனால எங்கள் வீட்டுக்காரே போடுறாங்க. இதே புரட்டாசி நடவாக இருந்தால் கொஞ்சம் எல்லாமே நடுறதுனால ஆள் விட்டுக்குவோம். கூட கொஞ்சம் நின்றுக்குவாங்க லீவாக இருந்தால், இல்லைன்னா ஸ்கூல் போயிடுவாங்க. நானே பார்த்துக்குவேன். எங்களுக்கு விவசாயத்தில் நடவுனா கொஞ்சம் வேலை அதிகமாக தெரியலைங்க. இதே வந்து உளுந்தோ கடலையோ இல்லை சோளமோ போட்டால் ரொம்ப வேலையாக தெரியுது. உளுந்து கூட கொஞ்சம் தண்ணி கட்டிட்டு அதை அடிக்கும்போது தான் எங்களுக்கு அந்த சொனையும் அந்த டஸ்ட்டும் ஒத்துக்க மாட்டேங்குது. சோளம் வந்து சுத்தமாகவே எங்களால் ஏற்றுக்க முடியலங்க. அது வந்து நம்ம ஊன நாள்லேருந்து நம்ம தண்ணி கட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கா, அது வந்து எங்கள் 2 பேருக்குமே ஒத்துக்காது உள்ளே அந்த சொனை போனால். அதனால இந்த வாட்டி நாங்கள் சோளம் போடவே இல்லை. நடவும் எள்ளு மட்டும் போடுவோம் அப்படின்னு. எள்ளுமே போட வேண்டாம்னு இருந்தோம். சரி ஏன் ஓட்டிட்டு அந்த வயலை சும்மா போட்டு வைக்கணும், ஆடு மாடை விட்டு ரொம்ப வேஸ்ட் ஆக்கிடுவாங்கன்ட்டு தான் எள்ளுமே போட்டோம். எள்ளு அதிகமாகவும் நடவு குறைவாக இந்த வாட்டி போட்டிருக்கோம். வர்றது வரட்டும், ஏதோ ஓரளவு வெயிலில் வந்து நம்மளால் போட்டு இழுத்துக்க முடியாது. அதுக்காக தான் நாங்கள் வந்து விவசாயத்தை இந்த வாட்டி நடவு கொஞ்சமாகவும் எள்ளு அதிகமாகவுமே போட்டுட்டோம். ஒரு வழியாக போட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோங்க. இங்கிட்டு கொஞ்சம் வயல் இருக்குது, அதில் தண்ணி கிடக்கா என்னென்னு கேட்டுகிட்டு இருந்தாங்க. அதை பற்றி அவ்வளோதாங்க எங்கள் வீடியோ. பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.